have almost come to the pulpit. Yera kuraya prasanga veedathile naam yeri vittom. Not yet, but irundalum konjam irukkirathu. There are certain physical preparations that you must do before you climb on the pulpit. உடல் ரீதியாகவும் சில ஆயத்தங்களை நீங்கள் பிரசங்க பீடத்தில் ஏறுவதற்கு முன்னதாக கட்டாயம் செய்ய வேண்டும். Now lots of things we have covered in the spiritual area. ஆன்மீக ரீதியிலே பல காரியங்களை இதுவரை நாம் கவனித்தோம். We don't go and stand on the pulpit as a ghost. We go there stand as a body with spirit. நாம் ஏதோ ஒரு ஆவியை போல பிரசங்க பீடத்தில் நின்று பிரசங்கிக்க போவதில்லை, மாறாக ஒரு உடலில் குடிகொண்டிருக்கிற ஆவியாக நாம் பிரசங்கிக்க போகிறோம். If it is an outstation preaching engagement, ஒருவேளை வெளி ஊரில் பிரசங்கிக்க வேண்டிய ஒரு நிகழ்வாக அது இருக்குமானால், as far as possible avoid overnight travel where you will have the previous night sleep disturbed. கூடிய மட்டும் முந்தின இரவு பயணம் மேற்கொள்வதை தவிருங்கள். ஏனென்றால் முந்தின நாள் தூக்கம் கெடுதல் அவ்வளவு நல்லதல்ல. Traveling the whole night before with a disturbed sleep, whatever may be the kind of reservation you may have in the train or in the bus, and then that lingers on, that gets carried over throughout the day, and when you come to the evening meeting, it is like a long day. The previous night you were sleepless, the whole day you could not sleep properly because you are meeting with people and all that. So by the time you get on the pulpit, you are not at all physically fresh enough. என்னதான் பேருந்திலோ ரயிலிலோ முன்கூட்டி பதிவு செய்து வசதியாக நீங்கள் பயணித்தாலும் தூக்கம் கெட்டது கெட்டதுதான். மேலும் நீங்கள் அங்கு போய் சென்ற பிற்பாடு மக்களோடு பேசி அளவளாவி நாள் முழுவதும் இப்படி நேரத்தை செலவு செய்த பிற்பாடு மாலை நேரத்திலே பிரசங்கிப்பதற்கு நீங்கள் பீடத்திலே ஏறும் பொழுது நிச்சயமாக ஒரு புத்துணர்வு உங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. Sleep is very important if you should preach a good sermon. நீங்கள் நல்லதொரு பிரசங்கத்தை செய்ய வேண்டுமானால் தூக்கம் அதற்கு இன்றியமையாதது. You must put your entire body to rest sufficiently, undisturbed for 7 hours, so that all your faculties when you get up will begin to function to their fullest potential. உங்களுடைய உடல் குறைந்தபட்சம் 7 முழு மணி நேரங்கள் நன்றாக ஓய்வெடுக்க நீங்கள் அனுமதிக்கும் பொழுதுதான் உங்களுடைய உடலின் ஒவ்வொரு அங்கமும் புதிதாக புத்துணர்வோடு முழுமையாக செயல்படுவதற்கு ஒத்துழைக்கும். Even God rested after 6 days of work, even though it was only by the word that he created. Devan vaarthayinale inda ulagathai padaithirundalum 6 naatkalile avvaru avar thammudaiya seyalai muditha pirpaadu oindirundar. So the previous night's rest is very important, and that will have a telling effect on the quality of the sermon and the freshness of the preacher. முந்தின நாள் இரவு தூக்கம் மிக மிக முக்கியமானது. அதை பொறுத்து தான் உங்களுடைய பிரசங்கத்திலே ஒரு புத்துணர்வும் ஒரு நளினமும் காணப்படும். And if you have to preach, now I am going on certain assumptions. So if there are some digressions, some exceptions here and there, that's for you to work it out. I can't go into every small lane. I go on the main street. Cross lines, you yourself find out. பொதுவாய் காணப்படுகின்ற காரியங்களை குறித்து என்னுடைய கற்பனைக்கு எட்டியவைகளை நான் பிரதான சாலையிலே சென்ற வண்ணமாய் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அங்கும் இங்குமாக சில வேறுபாடுகள் இருக்குமானால், அல்லது குறுக்கு தெருக்கடியிலே இருக்கக்கூடியதான சில விதிவிலக்குகள் இருக்குமானால், அது உங்களுடைய வசதிக்கேற்றவாறு நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். And if you have made all the preparation and 6:30 you should go to the meeting and 7:30 you should start preaching, between 5 and 6 if possible have a good nap for 30 minutes or 1 hour. 6:30 manikku neengal kootathirku sella vendum, 7:30 manikku prasangikka vendum endru neengal nilayil irupeergalaanal indha nerathirku munnavaga 5 mani mudhal 6 mani varai oru kutti thookam potti vidungal. It should be a nap, it should not be a sleep and a slumber and snoring. அது ஒரு குரட்டை விட்டு நெடுநேரம் தூங்குகின்றதான தூக்கம் அல்ல, ஒரு குட்டி உறக்கம்.
Now, as a preacher, you should train yourself for short naps. இப்படிப்பட்டதான கோடி தூக்கத்திற்கு ஒரு பிரசங்கியாராக நீங்கள் உங்களை பழக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். That is a very helpful thing to refresh you to climb on the pulpit. பிரசங்க பீடத்திலே புத்துணர்வோடு ஏறுவதற்கு இது ஒரு நல்ல பயிற்சி. You must say, now I am going to sleep for 15 minutes, lie down, sleep off, get up at 15th minute without anybody waking you up. That training is very helpful and handy. 15 நிமிட கோடி தூக்கம் போட போகிறீர்கள் என்று மனதிலே நினையுங்கள், படுங்கள். 15வது நிமிடம் முடிந்தவுடன் தானாக எழும்புங்கள். இது தொடர்ந்தேச்சியான பழக்கத்தின் மூலமாய் சாத்தியமாகும். Because just before you are going to preach, you are bring your mental makeup and everything to a state of restfulness. And from there, you can just bump up and spring into action. நீங்கள் பிரசங்கத்தை கொடுப்பதற்கு முன்னதாக உங்களுடைய மனநிலை எல்லாம் உருவகப்படுத்தி தளர்த்தி நல்ல ஒரு சுமூகமான நிலையிலே வைத்துக் கொள்வதற்கு இது இன்றியமையாததாகும். And as far as possible, before you tell the congregation to switch off their cell phone, you switch off the cell phone 2 hours in advance. அலைபேசிகளை ஓய்வு கொடுங்கள் என்று சபையாருக்கு சொல்வதற்கு முன்னதாக நீங்கள் 2 மணி நேரத்திற்கு முன்னதாகவே உங்களுடைய அலைபேசியை ஆஃப் பண்ணிவிடுங்கள். Now the world will not collapse and come to an end if your cell phone is not in function. இந்த அலைபேசியை நீங்கள் நிறுத்தி வைப்பதனாலே உலகம் ஒன்றும் முடிந்து விடாது. So don't worry about that. Now you are just aiming at something. So all the other distractions, as much as possible, should be voluntarily and deliberately set aside. நீங்கள் முக்கியமான ஒரு பணியை செய்ய போகின்றீர்கள். ஆகவே இப்படிப்பட்டதான காரியத்தை கவனத்தை திசை திருப்புகின்ற காரியங்களுக்கு நீங்கள் முற்றுப்புடி வைக்க வேண்டும். So after you get up from your nap and just before you dress up, a very important thing you must do, brush your teeth. நீங்கள் உறக்கத்தினின்று எழும்பி பிரசங்கம் செய்வதற்கு புறப்படுவதற்கு முன்னதாக நன்றாக பல்லை துலக்குங்கள். That is very, very important. இது மிக மிக முக்கியம். Anything you want to eat it before that. நீங்கள் பல்லை துலக்குவதற்கு முன்னதாக எதை வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள். After brushing of teeth, no eating, no munching, don't do any of those things. Because that will make your saliva very sticky. If your saliva is sticky, the words will not be sharp. நீங்கள் பல்லை துலக்கிய பிற்பாடு எதையும் சாப்பிடாதிருங்கள், எதையும் குறிக்காதிருங்கள். உங்கள் வாயில் உள்ள உமிழ்நீர் கோழையாக மாறுவதன் மூலமாக உங்களுடைய வார்த்தைகளும் குளறும். ஆகவே இதில் கவனமாயிருங்கள். So if you use one paste in the morning, maybe you can use another paste in the evening. Normally, this close-up gel of red color is very good because it has got a good flavor. You feel very refreshed. நல்லதொரு விளம்பரம். காலையிலே ஒரு பற்பசையை நீங்கள் உபயோகிப்பீர்களேயானால் மாலையிலே வேறொரு பற்பசையை துலக்குங்கள். அதிலும் குறிப்பாக க்ளோஸ்அப் நிறுவனத்தாரனுடைய ஜெல் சிகப்பு நிறத்தில் இருப்பதை உபயோகிப்பது உங்களுடைய பற்களை முத்து போல் பிரகாசிக்க செய்யும். And before you climb before you climb on the pulpit, it's very important you empty your bladder. நீங்கள் பிரசங்க பீடத்திற்கு வருவதற்கு முன்னதாக கட்டாயம் சிறுநீர் கழித்து விடுங்கள். புரிந்து கொண்டீர்களா? You know, because if the bladder is full, then the diaphragm that goes up and down when you preach, inhale and exhale, that will be put into unnecessary stress with the full bladder. So you should empty your bladder that the diaphragm moves very freely. சிறுநீர் பை முழுமையாக இருந்தால் நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய செயல்பாட்டிலே அது மிகவும் பாதிப்புக்குள்ளாகும். ஆகவே சிறுநீர் பையை காலி செய்ய மறந்து விடாதிருங்கள். And if necessary, you also ease your bowels. தேவைப்பட்டால் மலங்கழிக்கவும் தவறாதிருங்கள். Now I become very nervous before preaching. பிரசங்கம் செய்வதற்கு முன்னதாக பொதுவாக நான் தளர்ச்சி அடைவேன். You know, just like before examination, you will go to the toilet. You know, you will have a lot of staring. The same thing happens to me before I start preaching every time. தேர்வு எழுத போவதற்கு முன்னதாக வருகிறதோ வரவில்லையோ கழிவறைக்கு நாம் போகின்ற வழக்கம் உண்டல்லவா, அதை போல பிரசங்க போடுவதற்கு முன் செல்வதற்கும் நாம் அந்த பழக்கத்தை வைத்துக் கொள்வது நல்லது. தேர்வு எழுதுவதற்கு முன்பதாக வயிறு புரட்டும் அல்லவா.
You know that happens. So that happens to me every time. I have not been able to overcome that. அதனை மேற்கொள்ள என்னால் முடியவில்லை. பிரசங்க பீடத்திற்கு செல்வதற்கு முன்னதாக இப்படிப்பட்டதான வயிறு புரட்டல் இருக்கத்தான் செய்கிறது. And then I have a refreshing bath. நான் புத்துணர்வூட்டும் நல்லதொரு குளியலை அனுபவிக்கிறேன். Because that is very important. A good shower before a sermon makes you very refreshed and presentable and pleasing. பிரசங்கம் செய்வதற்கு முன்னதாக நன்றாக குளிப்பது உங்களுக்கும் நல்லது மற்றவர்களுக்கும் நல்லது. Face wash is very important. முகத்தை கழுவுவது மிக மிக முக்கியம். Don't have a big elaborate makeup, but have some good makeup. Minimum decent makeup you must have so that you will be presentable and your face will not be oily. ரொம்ப கவர்ச்சியாக பகட்டாக மேக்கப் பண்ண வேண்டும் என்று நினைக்காதீர்கள் ஆனால் பார்ப்பதற்கு சகிக்க வேண்டும் அல்லவா. And have a daily shave. தினசரி முகச்சவரம் செய்யுங்கள். Army people or police people can never walk out of their room without a shave. ராணுவத்தில் உள்ளவர்கள் காவல்துறையில் உள்ளவர்கள் தங்களுடைய அறையை விட்டு சவரம் செய்யாமல் வெளியே செல்லவே மாட்டார்கள். For some people, you have a shave in the morning. By the time you want to preach in the evening, even then these hairs will show off. சிலருக்கு காலையிலே முகச்சவரம் செய்தாலும் கூட மாலையிலே பிரசங்கிப்பதற்கு முன்னதாக அந்த சவரம் செய்த இடத்திலே முடிகள் தோன்றிவிடும். So in such cases, what you can do, instead of a morning shave, you can have a slightly late afternoon shave so that you don't have that problem. அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமானால் காலையிலே முகச்சவரம் செய்வதற்கு பதிலாக மதியத்திலே நீங்கள் அந்த சவரம் செய்வது நல்லது. Now I told you, after brushing of teeth, don't eat anything. பல்லை துலக்கிய பிற்பாடு எதையும் சாப்பிடாதீர்கள் என்று நான் சொன்னேன். It is not only that you may avoid the stickiness of your saliva. உங்களுடைய உமிழ்நீர் கோழையாக மாறுவதை தடுப்பதற்காக மட்டுமல்ல. Lighter the stomach, better the sermon. வயிறு குறைவாக இருந்தால் பிரசங்கம் நிறைவாக இருக்கும். So don't have a full stomach. You won't be, because all your brain cells and all your blood will rush towards Madhya Pradesh, then you won't have much to preach. You will be empty-headed. வயிறு புடைக்க நீங்கள் சாப்பிட்டிருப்பீர்களேயானால் உங்களுடைய மூளையில் இருக்கின்றதான் அணுக்கள் மற்றும் ரத்தம் எல்லாம் இந்த மத்திய பிரதேசத்தில் தான் சங்கமித்து வேலை செய்து கொண்டிருக்கும். உங்களுடைய பிரசங்கத்திற்கு அவைகள் உதவி செய்ய முடியாது. And have a periodic dental checkup. பல் மருத்துவரிடம் அவ்வப்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள். It is important that your teeth are white in color. உங்களுடைய பற்கள் முத்து போல் பிரகாசிக்க வேண்டும் என்பது நல்ல அவசியம். It is important that you don't have unnecessary problems in the teeth unattended, because if you got teeth problems, again the words will not come properly. Once the teeth are well adjusted, the spoken word will be very clear and crisp. So every 6 months or every 1 year, have a medical checkup. Don't wait for a toothache to develop. Have a periodic checkup. பற்களில் எந்த விதமான பிரச்சனையோ எந்த விதமான நோயோ வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த பற்களில் ஏற்படுகின்றதான பிரச்சனை உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தையின் தன்மையை நிச்சயமாக பாதிக்கும். 6 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஓராண்டிற்கு ஒரு முறை பல் மருத்துவரை சந்தித்து உங்களுடைய பற்கள் சரியாக இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். பல் வலி வருகின்ற வரை காத்திருக்காதீர்கள். Keep a glass of water there on the pulpit with somebody's help, or carry a small bottle with you. பிரசங்க வீடத்திலே அவ்வப்பொழுது குடிப்பதற்காக உங்களுக்கு உதவியாளர் மூலமாக ஒரு புட்டி தண்ணீரை வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நீங்களே அந்த தண்ணீர் புட்டியை கையில் எடுத்துச் செல்லுங்கள். Before you just go to preach, it might be helpful when you are on the way to use a throat lozenge. தொண்டை மாத்திரைகளை செய்தி அளிப்பதற்கு முன்னதாக போட்டுக்கொள்வது நல்லது. Now, but you must be very careful in the choice of throat lozenges. Some throat lozenges will throw you allergic. Then you will start sneezing and create unnecessary problems. தொண்டை மாத்திரைகளை தெரிந்தெடுப்பதில் கூட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சில மாத்திரைகள் தாங்கள் விரும்புவதை விட விரும்பாததை செய்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துவிடும். So you try to choose to which you are not allergic. நீங்கள் எந்த மாத்திரைக்கு ஒவ்வுகின்றீர்களோ அந்த ஒவ்வுகின்ற மாத்திரைகளை தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். Dress decently and smartly. உங்களுடைய உடை கச்சிதமாகவும் கட்டாகவும் இருக்கட்டும். Now what is the type of dress that you should wear? என்ன விதமான உடையை அணிவது? Very simple. That dress which is convenient for you and suitable for that climate, you wear that dress.
எந்த உடை உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ, எந்த உடை அங்கிருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலைக்கு பொருந்துகிறதோ அவ்விதமான உடையை அணியுங்கள். சூஸ் நார்மலி த ட்ரெஸ் வித் விச் யூ வில் அப்பியர் நார்மல் அண்ட் பி கம்ஃபர்டபுள். இயல்பாகவும் வசதியாகவும் எந்த உடையை அணிந்தால் உங்களுக்கு நன்றாக இருக்குமோ அப்படிப்பட்ட உடைகளையே நீங்கள் அணியுங்கள். பர்சனலி ஐ வில் ஃபீல் நார்மல் அண்ட் கம்ஃபர்டபுள் வித் அ ஹாஃப் ஸ்லீவ் ஷர்ட் ஆர் அ ஃபோல்டட் ஸ்லீவ்ஸ் வித்தவுட் அ டை. ஐ அம் நார்மல். பொதுவாக யூ டை மீ ஐ ஃபீல் டைட் அப். அரைக்கை சட்டை அல்லது முழுக்கை சட்டையாக இருந்தாலும் அது மடித்து விடப்பட்ட நிலை, இதுதான் எனக்கு வசதியான ஒரு நிலை. பொதுவாக டை கட்டுவது என்னை டை பண்ணுவது போன்ற ஒரு உணர்வு எனக்கு காணப்படும். So when I go to fell Goliath, I should use only my dress. I should not try the dress of Saul. கோலியாத்தை வீழ்த்த நான் செல்லும் பொழுது தாவீதின் உடையில் தான் செல்ல வேண்டுமே ஒழிய சவுலின் உடைகளை அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. Don't keep your dress showy or shabby, but keep it smart. உங்களுடைய உடை பகட்டாகவும் இருக்க வேண்டாம், பரிதாபமாகவும் இருக்க வேண்டாம், அது பொருத்தமாக இருக்கட்டும். And if possible, it is a very important advice, as a preacher, you should always carry a pair of glasses with you. நீங்கள் ஒரு பிரசங்கியாராய் பொறுப்பாய் இருக்க வேண்டுமானால் எப்பொழுதுமே உங்களுடைய கையிலே கண்ணாடி ஒன்றினை கூடுதலாக எடுத்து செல்லுங்கள். நீங்கள் கண்ணாடி போடுபவராக இருந்தால் I always have an extra pair of glasses because once something happens, one screw falls down or one glass falls down, the eye is the light of the body. If the eye is in darkness, the whole congregation will be in darkness. நான் எங்கு பிரசங்கிக்க சென்றாலும் ஒரு கண்ணாடியோடு இன்னொரு கண்ணாடியையும் மாற்றாக எடுத்து செல்வேன். ஏனென்றால் தப்பி தவறி கண்ணாடியில் உள்ள ஒரு திருகாணி தொலைந்து விட்டாலோ அல்லது ஒரு ஆடி கீழே விழுந்து விட்டாலோ கதை முடிந்து போனது. கண் உடலின் விளக்கு ஆயிருக்கின்றது. இந்த விளக்கு அணைந்து போனால் பாவம் அந்த சபையாரும் அவிந்து போவார்கள். Now this looks very funny, but this is a very factual thing. இது ஒருவேளை நகைச்சுவையாக உங்களுக்கு காணப்படலாம், ஆனால் இது நடைமுறை உண்மை. So many things we spend money for, nothing wrong as a preacher, because with your eyes you have to read the scriptures. Nothing wrong in carrying a pair of glasses. Accidents happen only once, but that should not happen. எதற்கெல்லாமோ நாம் பணத்தை செலவு பண்ணுகின்றோம், கூடுதலாக ஒரு கண்ணாடியை வாங்கிக் கொள்வதிலே ஒன்றும் குடிமுழுகி போய்விடாது. நீங்கள் உங்கள் கண்களால் பார்த்துதான் வசனத்தை வாசிக்கின்றீர்கள். அந்த கண்ணுக்கு கூடுதல் பாதுகாப்பு தருவது நல்லதுதானே. And avoid this habit of removing glasses preaching. That looks very awesome. It looks naughty. You just keep your glasses on your face all the time. That looks better. கண்ணாடியை avoid that old time practice. Keep it on your on your ears. கண்ணாடியை அவிழ்த்து மாட்டி கண்ணாடியை மாட்டி அவிழ்த்து இப்படி மாற்றி மாற்றி காரியங்களை செய்து கொண்டே இருக்காதீர்கள். அது பார்ப்பதற்கு சகிக்கவில்லை. அந்த பழைய பழக்கத்தை விட்டு ஒழியுங்கள். How to wear the wristwatch? எப்படி கை கடிகாரத்தை கட்டுவது? If you wear it on the outside of the wrist, உங்களுடைய மணிக்கட்டின் வெளியிலே நான் அணிந்திருப்பது போல அறிந்திருப்பீர்களேயானால், when you want to see the time when you are preaching, you have to turn your hand like this. உங்களுடைய மணிக்கட்டை அப்படி புரட்டி பார்க்க வேண்டும். But I normally wear with the face of the dial of the watch inside of my wrist. நான் எப்பொழுதும் கை கடிகாரத்தை மணிக்கட்டின் உட்பக்கமாக வைத்து கட்டிக்கொள்வேன். So when I preach, when I look here and there, I can look at my watch. Nobody will know that I am looking at my watch. நான் அங்கும் இங்கும் பார்ப்பது போலவே என்னுடைய கை கடிகாரத்தை மணி எவ்வளவு ஆயிற்று என்று பார்த்துக்கொள்வேன். யாரும் அதனை கவனிக்க மாட்டார்கள். Now these are all simple tips, but this will be very helpful in your preaching ministry. இவைகளெல்லாம் எளிமையான யுக்திகள், ஆனால் உங்களுடைய பிரசங்க வேளையிலே பயனளிக்க கூடியதான குறிப்புகள். Preferably remove your sandals or slippers or your shoes when you climb on the pulpit. நீங்கள் பிரசங்க பீடத்தில் ஏறும் பொழுது கூடிய மட்டும் காலில் உள்ள காலணிகளை கழற்றி வைத்துவிட்டு ஏறுங்கள். That is any day acceptable and appreciable by the Indian culture.
எந்த நாளிலும் எல்லா இடத்திலும் அவ்விதமான பழக்கத்தை மக்கள் கனப்படுத்துவார்கள். இதுதான் இந்திய கலாச்சாரம். லதா மங்கேஷ்வர் இஸ் அ ஃபேமஸ் ஹிந்தி சிங்கர். Wherever, whichever country she goes for recording, during recording, she will remove her sandals. இந்தியாவின் கவி குயில் லதா மங்கேஷ்கரை குறித்து உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தின் எந்த நாட்டிற்கு அவர்கள் பாடல் பதிவுக்காக சென்றாலும், அது எவ்வளவு குளிரான இடமாக இருந்தாலும், தன்னுடைய காலணிகளை கழற்றி விட்டுத்தான் அவர்கள் செல்வார்கள். So that is a good Indian culture. Now I am not trying to find out whether wearing shoes is right or wrong. I am only suggesting to you, preferably in India, when you climb on the pulpit, there are non-Christians who might be watching you. For non-Christians, walking with shoes inside the house itself is objectionable, because inside the house there is a puja room. So when you talk about worship, or when you talk about preaching, or when you talk about ministry of the scriptures, for them shoes are objectionable. Any day, even after we become Christians, we are Indians. We should not forget it. He was always proud of his Roman citizenship. Should we not be proud of our Indian citizenship? Naan solvathu sari அல்லது மற்றதெல்லாம் தவறு என்று சொல்ல மாட்டேன். இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையிலே, இந்திய பண்பாட்டின் அடிப்படையிலே, காலில் காலணி அணியாமல் பிரசங்க பீடத்தில் ஏறுவதுதான் ஏற்புடையதாக இருக்கும். நம்முடைய கிறிஸ்தவர் அல்லாத நண்பர்கள் வீட்டிலே பூஜை அறைகளை வைத்திருக்கின்றார்கள். ஆகவே வீட்டினுள் காலணி அணிந்து செல்வதையே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்க, திருப்பணி ஆற்றுவதற்காக திரு பீடத்தில் ஏறுகின்ற நீங்கள் காலிலே காலணி எடுத்துச் செல்வது அவர்களுக்கு இடது இருக்கும். ஆகவே இந்த கலாச்சார கண்ணோட்டத்திலே நீங்கள் இந்தியர்களாய் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் கிறிஸ்தவர்களாய் மாறிவிட்டதனாலே இந்தியர்களாய் இருப்பதில் இருந்து மாறிவிடக் கூடாது. இந்தியர்களாகவே இருங்கள். Yesterday we saw a text, behave in such a way that you will give no offense either to the Jews, Christians, or to the Greeks, non-Christians, or to the Church of God, that is the real Christian. Three groups. You should not offend any of these three groups. நேற்றைய தினத்திலே ஒரு முக்கியமான வசனத்தை நாம் தியானித்தோம். யூதருக்கும், அதாவது பெயர் கிறிஸ்தவர்களுக்கும், கிரேக்கருக்கும், அதாவது கிறிஸ்தவர் அல்லாதவருக்கும், தேவனுடைய சபைக்கும், அதாவது உண்மை விசுவாசிகளுக்கும், இந்த மூன்று தரத்தாருக்கும் இடரல் இல்லாமல் நடந்து கொள்ளுங்கள். Now this is about the physical preparations, and for each individual according to his or her makeup, there may be some deviation, digression here and there, that you just match it up for your own this thing, but stick to some discipline. இவை உடல் ரீதியான சில ஆயத்தங்கள். இதிலே அங்கும் இங்குமாக உங்களுடைய வசதி, உங்களுடைய பாணி, உங்களுடைய வழக்கத்திற்கு ஏற்றமாக சில வேறுபாடுகள் இருக்கலாம். அதனை நீங்கள் சரி செய்து மொத்தத்திலே ஒழுங்கும் கிரமமுமாக பீடத்திலே ஏற ஆயத்தப்படுங்கள். Just before you get on the pulpit, there is a threefold decision and prayer that you have to make. நீங்கள் பிரசங்க பீடத்திலே ஏறுவதற்கு முன்னதாகத்தானே ஒரு முப்பரிமாண தீர்மானத்தை எடுப்பது மிக மிக அவசியம். I base those threefold decisions on the three temptations of the Lord Jesus Christ, which he faced just before he started his preaching ministry. தன்னுடைய பிரசங்க ஊழியத்தை தொடங்குவதற்கு சற்று முன்னர்தானே இறைமகன் இயேசு சந்தித்ததான மூன்று சோதனைகளின் அடிப்படையிலே இந்த மூன்று தீர்மானங்களை நான் உங்களுக்கு முன் வைக்கின்றேன். The first temptation was concerning turning of stones into bread. முதலாவது சோதனை கற்களை அப்பங்களாக மாற்றும்படியானது. And what should be your decision? உங்களுடைய தீர்மானம் என்ன? I will not substitute anything for the word of God. இறை வார்த்தைக்கு மாற்றாக எதையும் நான் வைக்க மாட்டேன். Now this is the first decision you have to take just before you go to your running field. உங்களுடைய ஓட்ட களத்திலே நீங்கள் காலடி வைப்பதற்கு முன்னதாக இந்த தீர்மானத்தை நீங்கள் கட்டாயம் எடுக்க வேண்டும். I will not substitute anything for the word of God. இறை வார்த்தைக்கு யாதொன்றையும் பதிலியாக மாற்ற மாட்டேன். Even miracles are not a substitute for the preaching of God's word. இறை வார்த்தையை பிரசங்கிப்பதற்கு அற்புதங்கள் கூட பதிலியாக முடியாது. Turn with me to John's Gospel 10th chapter. யோவான் 10வது அத்தியாயம். Look at verses 41 and 42. 41
42 வசனங்கள். Then many came to Jesus and told him, John performed no miracle, but all things that John spoke about this man were true. அநேகர் அவரிடத்தில் வந்து யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆகிலும் இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யா இருக்கிறது என்றார்கள். He had no miracle, but he had a message. அவரிடத்திலே ஒரு அற்புதமும் இல்லை, ஆனால் அற்புதமான செய்தி இருந்தது. See, so clearly the Bible says he performed no miracle, but all that he preached were true. அங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆனால் அவர் செய்த பிரசங்கம் எல்லாம் மெய். I am not against miracles. நான் அற்புதங்களுக்கு எதிரானவன் அல்ல. We need miracles for attesting the message. செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு அற்புதங்கள் அவசியம்தான். I would rather have a message without miracles than miracles without message. செய்தி இல்லாத அற்புதங்களை விட அற்புதங்கள் இல்லாத செய்தியையே நான் விரும்புவேன். John the Baptist had a message with no miracles, yet he was the greatest of all the prophets. யோவான் ஸ்நானகன் இடத்திலே எந்தவித அற்புதமும் இல்லை, ஆனால் அவனிடத்திலே ஒரு செய்தி இருந்தது. அவன்தான் தீர்க்கதரிசிகளெல்லாம் பெரிய தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டான். I will not substitute or give attention to anything primarily other than the word of God. இறை வார்த்தைக்கும் தேவ வசனத்திற்கும் வேறு எதையும் நான் பதிலியாக்க மாட்டேன். The second temptation was to go on a pinnacle or a tower and jumping down from that to make a public show and display. இரண்டாவது தீர்மானம், இரண்டாவது சோதனை, பெரிய உப்பரிகையின் மேல் ஏறி அங்கிருந்து தாழ குதிப்பதன் மூலமாக மற்ற மக்களுக்கு முன்னதாக ஒரு பகட்டான காட்சியை காட்டுவது. Now on that you have the second decision. இதன் மீதுதான் இரண்டாவது தீர்மானத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். I will not try to impress people or seek human applause. மனிதருடைய பாராட்டை பெறுவதற்காகவோ மனிதரை வசீகரிப்பதற்காகவோ நான் எதையும் பிரசங்கிக்க மாட்டேன். Once again, மீண்டுமாய் சொல்கிறேன், I will not try to impress people or seek human applause. மனிதரை வசீகரிப்பதற்காகவோ மனிதரிடமிருந்து பாராட்டை பெறுவதற்காகவோ நான் பிரசங்கிக்க மாட்டேன். Now temptation number 3. மூன்றாவது சோதனை, showing the pomp and show of this materialistic world and asking Jesus to bow before Satan. உலகம் அனைத்தையும் அதனுடைய பகட்டையும் பந்தாவையும் காண்பித்து தாழ விழுந்து என்னை பணிந்து கொள் என்று பிசாசு சொல்கின்றார். On this temptation you take your third decision. இந்த சோதனையின் மீது உங்களுடைய மூன்றாவது தீர்மானத்தை எடுங்கள். I will not lust after materialistic world of pomp and show. இந்த உலகத்தின் பகட்டிற்கும் பந்தாவிற்கும் நான் மரிக்க விரும்புகிறேன். I will not lust for this materialistic world of pomp and show. இந்த பொல்லாத உலகத்தினுடைய பகட்டும் பந்தாவும் எனக்கு வேண்டாம். I want all of you to stand up now in the presence of God so that once and for all for our life we will take a decision in this preach better seminar. இந்த சிறப்பாய் பிரசங்கிக்கின்ற கருத்தரங்கிலே நாம் வாழ்நாள் முழுவதும் அப்பியாசிக்க வேண்டிய இந்த முக்கியமான தீர்மானத்தை எடுக்கும்படியாக நாம் எல்லாரும் எழுந்து நிற்போம். All of you stand up with all reverence possible in the presence of God. எல்லாரும் பயபக்தியோடும் பக்தி வினயத்தோடும் தேவனுடைய சமூகத்திலே அமைதியாய் நாம் எழுந்து நிற்போம். Close your eyes. கண்களை மூடுவோம். Bow down your hands. தலைகளை வணங்குவோம். Fold your hands in the posture of worship. தொழுகையின் நிலையிலே உங்களுடைய கண்களை உங்களுடைய கைகளை குவித்துக் கொள்ளுங்கள். Eyes closed, heads bowed down, hands folded. தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கரங்களை கூப்பி I will say the decision in English and you will follow it in English, say it in English, and then Ephraim will say that in Tamil and you would follow it in Tamil saying it aloud. இந்த தீர்மானத்தை எடுப்போம். ஆங்கிலத்திலே நான் சொல்லும் பொழுது எனக்கு பின்னதாக ஆங்கிலத்தில் சொல்ல விரும்புகிறவர்கள் இந்த தீர்மானத்தை சொல்லுங்கள். அதனை தொடர்ந்து
சகோதரன் ஈஃப்ரீம் தமிழில் சொல்லும் பொழுது தமிழில் அறிக்கையிட விரும்புகிறவர்கள் தமிழில் இந்த தீர்மானத்தை எடுங்கள். I will not substitute anything for the word of God. Say that again. I will not substitute anything for the word of God. Say it again. I will not substitute anything for the word of God. இறை வார்த்தைக்கு பதிலாக எதையும் நான் வைக்க மாட்டேன். இறை வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் எந்த மாற்றையும் வைக்க மாட்டேன். இறை வார்த்தைக்கு பதிலாக எதையும் வைக்க மாட்டேன். I will not try to impress people or seek human applause. I will not try to impress people or seek human applause. I will not try to impress people or seek human applause. மக்களை வசீகரிக்கவோ மக்களுடைய பாராட்டை பெறவோ முயற்சிக்க மாட்டேன். மக்களை வசீகரிக்கவோ மக்களுடைய பாராட்டை பெறவோ முயற்சிக்க மாட்டேன். மக்களை வசீகரிக்கவோ மக்களுடைய பாராட்டை பெறவோ முயற்சிக்க மாட்டேன். I will not lust for the materialistic world of pomp and show. I will not lust the materialistic world of pomp and show. I will not lust the materialistic world of pomp and show. உலகத்தின் பகட்டையும் பந்தாவையும் நான் விரும்ப மாட்டேன். உலகத்தின் பகட்டையும் பந்தாவையும் நான் வெறுக்கிறேன். உலகத்தின் பகட்டையும் பந்தாவையும் நான் விரும்ப மாட்டேன். Everybody take your Bibles in your hand and open your Bibles as you are standing to Psalm 19. நீங்கள் அனைவரும் உங்களுடைய கரங்களிலே உங்கள் வேதத்தை எடுத்து சங்கீதம் 19 திருப்பிக் கொள்ளுங்கள். And you should seal this threefold decision with this prayer. இந்த முப்பரிமாண தீர்மானத்தை இந்த ஜபத்தோடு இணைத்து சொல்ல போகிறீர்கள். You will seal it with this prayer. உங்களுடைய முப்பரிமாண தீர்மானத்தை இந்த ஜபத்தினாலே முத்திரையிட போகிறீர்கள். All of you read the 14th verse of the 19th chapter of book of Psalms together. சங்கீதம் 19-ன் 14-ஆம் வசனத்தை எல்லாரும் ஒருமிக்க சேர்ந்து வாசிப்போம். Whichever language you want. எந்த மொழியில் வேண்டுமானாலும் வாசிக்கலாம். 1 2. Let the என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. மீண்டுமாய் வாசிப்போம். மீண்டுமாய் வாசிப்போம். Did you notice how the psalmist addresses God for this prayer? இந்த சங்கீதத்திலே ஆண்டவரை எவ்வாறு அவர் அழைக்கிறார் என்று நீங்கள் கவனித்தீர்களா? My rock and my redeemer. என் கண்மலையும்
என் மீட்பருமாகிய கர்த்தாவே. I think this is what a preacher should feel when he stands on the pulpit. பிரசங்க பீடத்திலே நிற்கின்றதான பிரசங்கியார் இவ்வித ஒரு உணர்வோடு தான் காணப்பட வேண்டும். You are not standing on the wooden pulpit, but you are standing on the solid rock of God's word. நீங்கள் ஒரு மர பீடத்திலே நிற்கவில்லை, மாறாக கற்பாறையாகிய கர்த்தருடைய வசனத்தின் மேல் நிற்கின்றீர்கள். And number two, my redeemer. இரண்டாவது என் மீட்பர். There is your redeemer standing there by your side to assist you and to use you. உங்களை உபயோகிப்பதற்கும் உங்களுக்கு உதவுவதற்கும் உங்களுடைய மீட்பர் உங்கள் அருகாமையிலேயே நின்று கொண்டிருக்கிறார். With that understanding, we'll read that prayer again. இந்த விதமான கருத்து உணர்வோடு இந்த ஜெபத்தை மீண்டுமாய் நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். 1 2. என் கண்களையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் சபையார் உரக்க ஆராதனை செய்து அவர்கள் சப்தமிடும் பொழுது நீங்களும் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தி சத்தமிட்டு தொண்டையை கெடுத்துக் கொள்ளாதிருங்கள். கொஞ்ச நேரத்திலே அவர்கள் எல்லாரும் உட்கார்ந்து ஓய்வெடுக்க போகிறார்கள், நீங்கள் பாடுபட போகிறீர்கள். நீங்கள் அந்த வேளையிலே ஜெபி பிரசங்கிக்கும்படியான பொறுப்பு உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த ஆராதனை நேரத்திலே அதிகமாய் சத்தமிட்டு ஆராதிக்காதிருங்கள். A preacher, if he is a song leader, it may look admirable, but in course of time it won't be very appreciable. He will definitely have a telling effect on his effectiveness and efficiency. ஒரு பிரசங்கியார் பாடல்களை நடத்துகின்றவராக இருப்பாரையானால் அது பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கும், ஆனால் நெடுகவே அவர் பிரசங்கத்தை செய்யும் பொழுது அவ்வளவு பாராட்டக்கூடியதாக அது இருக்காது. Because we all have limited strength, limited stamina, limited energy, everything is limited. We have our wear and tear. We are in a mortal body. We should never forget it. So you should try to apportion your strength and streamline yourself according to the absolute necessity and what somebody else can do, even though that person will not be able to do as good and as much and as effectively as you. Don't worry, let the other person do and let that person come up. நமக்கு இருக்கக்கூடியதான சக்தி குறைவு, நமக்கு இருக்கக்கூடியதான பலமும் குறைவு, நாம் அழிந்து போகின்ற உடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதிருங்கள். ஆகவே எல்லாவற்றையும் நீங்களே செய்ய வேண்டும் என்று நினைக்காதிருங்கள். மற்றவர்களால் எதை எதை செய்ய முடியுமோ அதை அவர்களை செய்ய விடுங்கள். ஒருவேளை நீங்கள் செய்வது போல அத்தனை திறமையாய் அவர்களால் செய்ய முடியாதே என்றெல்லாம் நினைக்காதிருங்கள். அவர்களால் செய்ய முடிந்ததை அவர்கள் செய்யட்டும், உங்களால் செய்ய முடிந்ததை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். All speakers need not become singers. எல்லா பிரசங்கிமாரும் பாடகர்களாய் இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. There is a big temptation and pressure that come from people. They want the preacher to sing so that the CD will sell fast. மக்களிடத்திலே இருக்கக்கூடியதான மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னவென்றால் பிரசங்கியார் பாட வேண்டும். அந்த பிரசங்க ஒலித்தட்டிலே ரெண்டு மூன்று பாடல்கள் இருந்தால்தான் அது அமோகமாக விற்பனையாகும். So brothers and sisters, if you yield to the pressures and allow the expectation of the people to mount upon you, in course of time, without your knowledge, your efficiency level will go down. No question about it. இப்படியாய் மக்களுடைய எதிர்பார்ப்புகள், மக்களுடைய விருப்பங்கள் இவைகள் உங்கள் மீது அழுத்தி உங்கள் மீது திணிக்கப்படுவதற்கு நீங்கள் இடம் கொடுத்து அவர்கள் விரும்புவதையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய திறமையிலே குறைவு காணப்படும். Now I like the way my surgery was conducted. I completely analyzed my surgery and learnt lot of lessons for my sermon making. என்னுடைய அறுவை சிகிச்சை நடந்த பொழுது என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்பதனை கேட்டு அறிந்து அதனை நான் அலசி ஆராய்ந்து பார்த்தேன். அதனை என்னுடைய பிரசங்கம் ஆயத்தம் செய்கின்ற வேளையிலே நான் அப்படியே உபயோகித்து பார்க்கின்றேன். Now I was knocked down by general anesthesia. எனக்கு
பொதுவான மயக்க மருந்து கொடுக்கப்பட்டது. And I later on inquired how it went on. அது எப்படி நடந்தது என்று நான் பின்னதாக விசாரித்தேன். 2 or 3 junior doctors, they opened up my right leg to take an artery or vein from there. இரண்டு இளம் மருத்துவர்கள் என்னுடைய வலது காலை எடுத்து அதிலே ஒரு நரம்பை கண்டுபிடித்தார்கள். Now they just opened it and they extracted it. அவர்கள் அதனை திறந்து அந்த நரம்பை வெளியே எடுத்து விட்டார்கள். So they were taking care of that. அதனை அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். And another 2 or 3 junior doctors, they just cut open the one of them, they removed that flesh, and the other man, he just with the help of a drill and cutter, he cut through all my ribs. என்னுடைய மார்பு பகுதியிலே காணப்பட்டதான அந்த மார்பெலும்புகளை உடைத்து அங்கே காணப்படுகின்றதான தசை சதைகளை வெட்டி நறுக்கி இவ்வாறு அந்த வேலையை வேறு 2-3 இளம் மருத்துவர்கள் பொறுப்பாக செய்தார்கள். Until then that surgeon does not do anything. My cardiothoracic surgeon does not do anything. அதுவரை என்னுடைய இதய சிகிச்சை நிபுணர் பக்கத்தில் வரவில்லை. He comes only when the heart is taken out. எப்பொழுது இதயம் வெளியே எடுக்கப்பட்டதோ அப்பொழுதுதான் அவர் பக்கத்தில் வந்தார். Then he quickly does that operation for 2 or 3 hours. 2-3 மணி நேரங்கள் விரைவாக இதயத்திலே அவர் அறுவை சிகிச்சை செய்கிறார். He puts it back and then he stands back. மீண்டுமாக அதனை வைக்க வேண்டிய இடத்திலே வைத்து பின்னதாக கரம் கட்டி நிற்கின்றார். So the other junior doctors, they close it layer by layer. அடுத்த இளைய மருத்துவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் மூடி தைக்கின்றார்கள். And another person goes through by restitching of my என்னுடைய காலில் ஏற்பட்டதான பிளவை சரி செய்வதற்கு இன்னொரு மருத்துவர் முற்படுகிறார். I think this is the way we must do the God's ministry. இப்படித்தான் இறை பணியை கூட நாமும் செய்ய வேண்டும். The cardiothoracic surgeon should not be the anesthetist. He should not be the person to take that vein from my leg. He should not be the person to cut open the ribs. That is all other people. Circumferential things other people can do. இதய அறுவை சிகிச்சை செய்கின்ற நபரே மயக்க மருந்து கொடுக்கின்றவராகவும் என்னுடைய காலிலிருந்து நரம்பை எடுக்கின்றவராகவும் என்னுடைய மார்பை திறக்கின்றவராகவும் எல்லா வேலையையும் அவரே செய்யக்கூடாது. மற்ற வேலைகளை, சுற்றுப்புற வேலைகளை கவனிப்பதற்கு மற்ற நபர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். So don't be a, try to be a jack of all arts and master of nothing. பல மரத்தை கண்டு ஒரு மரத்தையும் வெட்டாதவனாக மாறிவிடாதிருங்கள். That's a near translation. So you try to confine yourself to your main calling, your main function on the pulpit. பிரசங்க பீடத்திலே நீங்க செய்ய வேண்டிய பிரதான பணியை குறித்தே எப்பொழுதும் கவலையோடு இருங்கள். Okay, now you are climbing on the pulpit. இப்பொழுது பிரசங்க பீடத்திலே கடைசியாக ஏறி விட்டீர்கள். People were becoming very impatient, so now you are on the pulpit. நீங்கள் எல்லாம் பொறுமை இழந்து விட்டீர்கள். இப்பொழுது கவலைப்படாதீர்கள், பிரசங்க பீடத்திற்கு வந்து விட்டீர்கள். Carry to the pulpit that copy of the Bible which you have very much used during the preparation of the sermon. பிரசங்கத்தை ஆயத்தம் செய்யும் பொழுது எந்த வேதத்தை உபயோகித்தீர்களோ அந்த வேதத்தை கையில் எடுத்து செல்லுங்கள். Only then you will know what is where and how to pick up. Otherwise, another confusion will be created on the pulpit. எது எங்கே இருக்கிறது என்று அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். அப்படி இல்லை என்றால் பிரசங்க பீடத்திலே ஒரே குழப்பமும் குளறுபடியும் தான். As far as possible, don't have miniature Bibles, have large print Bibles when you go on the pulpit. பொதுவாக கையளவான சிறிய வேதங்களை வைத்துக் கொள்வதை விட பெரிய எழுத்து வேதாகமங்களை வைத்துக் கொள்வது நல்லது. Don't carry reference Bibles to the pulpit. Have plain Bibles with large print, with your marginals and with your points. ஒத்துவாக்கிய வசனங்கள் அடங்கிய வேதத்தை பிரசங்க பீடத்திற்கு எடுத்து செல்லாதிருங்கள். சாதாரண அதே சமயத்தில் பெரிய எழுத்துக்களோடு கூடிய வேதத்தை எடுத்து செல்லுங்கள். உங்களுடைய பிரசங்க குறிப்பை அதனோடு வைத்துக் கொள்ளுங்கள். Leather bound Bibles are good because of flexibility and easy turning of the pages. தோலுரை இடப்பட்ட வேதாகமம் நல்லது, ஏனென்றால் அதனை மடக்குவது, கையாளுவது, திருப்புவது சுலபமாயிருக்கும். Normally the paper quality of the leather bound Bible also is better than the paper quality of the hard bound edition. தாள் உரையோடு கூடிய வேதத்தை விட தோல் உரையோடு கூடிய வேதாகமத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள காகிதத்தினுடைய தரம் பொதுவாக நன்றாக இருக்கும். It is not only for the binding you are paying more, even for the paper quality you are paying more. நீங்கள் கொடுப்பது பைண்டிங்க்கு மட்டுமல்ல, அதில் உபயோகிக்கப்பட்டுள்ள
காகிதத்தின் விலைக்காகவும் தான். After you get on the pulpit, பிரசங்க பீடத்தில் நீங்கள் ஏறின பிற்பாடு, adjust the mic to your height, உங்களுடைய ஒலிபெருக்கியை உங்களுடைய உயரத்திற்கு ஏற்றவாறு சரி செய்து கொள்ளுங்கள். Don't straight away start shouting, go there, stand there, adjust your mic to your height. These are all preparations. You know, when you want to run, how do they run? They won't immediately run from here and start running in the opposite direction. They go, wait there, you know, have a good grip. Everything you, because the starting is very important. So you take care of everything. You don't take any chance. Do everything that is possible before you get on with the job. எடுத்தவுடன் பேச ஆரம்பித்து விடாதிருங்கள். துவக்கம் என்பது மிக மிக முக்கியமானது. ஓடுகளத்திலே ஓடுகின்றவன் எடுத்தவுடன் ஓட ஆரம்பித்து விடுகின்றானா என்ன? இல்லையே உட்கார்ந்து அங்குமிங்கும் பார்த்து நிற்கின்ற இடத்திலே பிடி இருக்கிறதா என்று கவனித்து தான் ஓடுகின்றான். அதே வண்ணமாக நீங்கள் பிரசங்க பீடத்திலே ஏறி நின்ற பிற்பாடு உங்களுடைய ஒலிபெருக்கி உங்களுடைய உயரத்திற்கு ஏற்றவாறு இருக்கிறதா என்று சரி செய்து கொள்ளுங்கள். After you do that, don't immediately open your notes and start your first point. Look into the congregation and give them a smile. This is step number one. பிரசங்க வீடத்தில் ஒலிபெருக்கியை செய்த பிற்பாடு சரி செய்த பிற்பாடு உடனடியாக பிரசங்க குறிப்பை எடுத்து பிரசங்கிக்க ஆரம்பித்து விடாதீர்கள். சபையாரை பார்த்து நன்றாக புன்முறுவல் செய்யுங்கள். Look into this side, look into the other side, smile at people. You know why? Smile is the shortest distance between two people. இரு நபர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய குறுகிய தூரம் புன்னகைதான். ஆகவே சபையாரில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்து நன்றாக புன்னகை போருங்கள். Not only for the people, if you smile at people, you also will relax from your tension. நீங்கள் இவ்வாறு புன்னகைக்கும் பொழுது மக்களும் மனதிலே லகுவாவார்கள், நீங்களும் மனதிலே லகுவாவீர்கள். Don't ever blow into the mic. Give a small tap, that is good enough. Don't blow into the mic. ஒலிபெருக்கியின் முன் ஊதாதிருங்கள். மெல்லமாக தட்டி அதிலே ஒலி இருக்கிறதா என்று பரிசோதித்துக் கொள்ளுங்கள். Give a gentle tap. Don't blow onto the mic or don't blow on people also. Don't, the blowing business is not acceptable. Technically it is wrong. மெதுவாக தட்டுங்கள். ஒலிபெருக்கியின் முன்னும் ஊதாதிருங்கள். மக்கள் மீதும் ஊதாதிருங்கள். இந்த ஊதுகின்ற தொழில் உருப்படி இல்லாத தொழில். இதிலே கவனமாயிருங்கள். Ask for a podium. ஒரு பிரசங்க பீடத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். If they give you only a table and you preach only with the table, in the middle of the sermon you will definitely develop a backache. ஒருவேளை நீங்கள் பிரசங்கிக்க மேசையை தான் உங்களுக்கு தருகிறார்கள் என்றால் நிச்சயமாக பிரசங்கத்தில் பாதி தூரம் சென்று கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு முதுகு வலி வந்துவிடும். Invariably you will get a back pain. நிச்சயமாக இந்த முதுகு வலி வரத்தான் செய்யும். So if only a table is available, look into that man who is keeping this PA system. He will have a box, empty box. Ask that box to be brought here. Keep it on the table and keep it at your reading height. ஒருவேளை அந்த இடத்திலே பிரசங்க வீடம் இல்லை, மேசை தான் இருக்கிறது என்றால் கவலைப்படவே கவலைப்படாதிருங்கள். இந்த ஒலிபெருக்கியாளரிடத்திலே காலி பெட்டிகள் நிறைய இருக்கும். ஆக அந்த காலி பெட்டி ஒன்றினை மேசையின் மீது வைத்து நீங்கள் பார்த்து படிக்கக்கூடிய உயரத்திற்கு ஏற்ற உயரத்தில் அதனை நீங்கள் வைத்துக் கொண்டால் அது உங்களுக்கு லகுவாக இருக்கும். If there is any inconvenience for you in the pulpit, bring it to the notice of the organizers at the beginning itself. பிரசங்க வீடத்திலே உங்களுக்கு ஏதாவது இன்னல்கள் இடர்பாடுகள் இருக்குமானால், வசதி குறைவுகள் இருக்குமானால் ஆரம்பத்திலேயே அமைப்பாளர்களிடத்தில் அதனை அறிவித்து விடுங்கள். 1 or 2 minutes of delay in rectifying these things will always be helpful, because once you start, you keep going. ஆரம்பத்திலே இந்த இடர்பாடுகளை வசதி குறைவுகளை சரி செய்வதற்கு 1-2 நிமிடங்கள் ஆகிவிட்டாலும் பரவாயில்லை. அதன் பிற்பாடு உங்களுடைய பிரசங்க ஓட்டம் நன்றாக இருக்கும். Now these things will help you to preach with ease. லகுவாக பிரசங்கிக்க இது சரியான ஏது. All these things will help you. இவைகள் எல்லாம் அவற்றிற்கு உதவியாக இருக்கும். Because you are now taking off, so taking off you should be very careful about. You should not take any chances. All these things will help you to move with ease. இப்பொழுது விமானம் பறக்க போகின்றது.
பறக்க போகின்ற அந்த துவக்க கட்டம் மிக மிக முக்கியமானது. இதிலே எந்த விதமான பல பரீட்சைக்கும் இடம் கொடுக்க கூடாது. Leave the mic on the stand. Don't keep it in your hand. ஒலிபெருக்கியை அதனுடைய தாங்கியில் வைத்து விடுங்கள், கையிலே பிடித்துக் கொள்ளாதிருங்கள். Both your hands must be free to open the Bible, turn to the pages and give body expression. உங்களுடைய இரண்டு கரங்களும் வேதத்தின் பக்கங்களை திருப்புவதற்கும் உடல் அசைவுகளை செய்வதற்கும் தாராளமாக இருக்க வேண்டும். Body language is very important in communicating a truth. ஒரு சத்தியத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கின்றதான அந்த வழிமுறையிலே உடல் அசைவுகள் மிக மிக முக்கியம். Singers can hold because there are special singers' mics, and that you have to hold very close to your mouth. That is a different thing. I am not talking about professional singing. I am talking about preaching the word of God. பாடகர்கள் கையிலே ஒலிபெருக்கியை வைத்துக் கொள்ளலாம். அதற்கென்றே விசேஷமான ஒலிபெருக்கிகளும் உண்டு. பாடகர்கள் தங்களுடைய வாய்க்கு பக்கத்திலே ஒலிபெருக்கியை வைத்து பாடுவது போல பிரசங்கிமார்கள் செய்ய நினைக்க கூடாது. Now if you come across a preacher, just now while I am preaching, several preachers are dancing before you. சில பிரசங்கிமாரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவர்கள் நடனமாடுகின்ற பிரசங்கிகளாக இருப்பார்கள். God has not called you to dissect that. Now I am teaching you what is normally acceptable effective method. There may be some exceptions and here and there. Exceptions are not the rule, but I am teaching you how you can preach better. அங்கும் இங்குமாக சில வேறுபாடுகள் காணப்படலாம், வித்தியாசமான முறைகள் காணப்படலாம். நீங்கள் வேண்டுமானால் அதை பின்பற்றுங்கள். ஆனால் பொதுவான வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். விதி விலக்குகள் ஒரு நாளும் விதியாக முடியாது. ஆகவே இவைகளை நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். That is why they invented a long stick called mic stand. So don't leave the mic stand jobless. இந்த ஒலிபெருக்கியை தாங்குவதற்கு தான் இத்தனை நீளமான உயரமான தாங்கியை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதற்கு கொஞ்சம் வேலை கொடுங்களே. So this is very helpful. If one mic is in your hand, you tend not to turn to the scripture passages by yourself and read them. There is a temptation that you skip several steps. There is a temptation. I want you to avoid it. But if you can still hold the mic in your hand and work wonders, go ahead. But I am not able to do it. I am teaching you what I am doing. ஒரு கையிலே ஒலிபெருக்கியை நீங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக வேதத்தை திருப்பி வசனத்தின் பக்கங்களை பார்த்து வசனத்தை பார்க்க கூடியதான அந்த நிலையிலே நீங்கள் முடியாதவர்களாய் காணப்படுவீர்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையில் சிக்கிக் கொள்வீர்களே ஆனால் பல படிகளில் நீங்கள் தவறுவீர்கள். ஒருவேளை ஒரு கையில் ஒலிபெருக்கியை வைத்துக் கொண்டே நீங்கள் வித்தை காட்ட முடியும் என்று நினைப்பீர்களே ஆனால் தாராளமாக செய்யுங்கள். But that is up to you. இது உங்களுடைய தீர்மானம். I am not now preaching to star preachers. I am preaching to average preachers to help them to preach better. நான் செய்கின்ற காரியத்தை உங்களுக்கு சொல்கின்றேன். ஏதோ நட்சத்திர பிரசங்கிமாருக்கு நான் சொல்லி கொடுக்கவில்லை. இளம் முட்டுகளான பிரசங்கிகளாக இருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய அனுபவத்திலிருந்து வழிகாட்டுகின்றேன். So you must always try to take things with what spirit I am just sharing them with you. எந்த விதமான ஆவியோடு இவைகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். So after you give a smile, your next step is to greet the congregation. நீங்கள் சபையாரை பார்த்து புன்னகைத்த பிற்பாடு செய்ய வேண்டிய அடுத்த காரியம் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். This greetings is a very important step. இந்த வாழ்த்து சொல்வது மிக முக்கியமான ஒரு படி. Make it very polite and very pleasant. அந்த வாழ்த்தை கனிவாகவும் இனிமையாகவும் தெரிவியுங்கள். I will show you some greetings examples from Pauline epistles. பவுலின் நிருபங்களில் நின்று சில மாதிரியான வாழ்த்துக்களை உங்களுக்கு காட்டுகின்றேன். Romans 1st chapter 1st verse. ரோமர் 1:1. Paul, a servant of Jesus Christ, called to be an apostle, separated to the gospel of God. இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல். You see, in the very first greeting line, he uses the word gospel of God. மக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றதான அந்த அறிமுக வாக்கியத்தில்தானே
தேவனுடைய சுவிசேஷம் என்கிற சொற்றொடரை அவர் பயன்படுத்துவதை கவனியுங்கள். Why? ஏன்? The entire book of Romans, that is the 16th chapter, he is going to explain what the pure gospel is. உண்மையான சுவிசேஷம் இன்னது என்று சொல்லி இந்த ரோமர் நிருபத்தின் 16 அத்தியாயங்களிலும் விலாவாரியாக அவர் எடுத்து சொல்ல போகின்றார். So as an introduction, in the greetings itself, he brings his title. I greet you in the name of the Lord Jesus Christ, who has given us this glorious gospel. இந்த மகிமையான சுவிசேஷத்தை நமக்கு தந்த தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் என்று தான் சொல்ல போகிற செய்தியையே தன்னுடைய அறிமுக வார்த்தையில் வாழ்த்தாக சொல்கிறார். Now if you come to 1 Corinthians first chapter, 1 கொரிந்தியர் முதலாவது அத்தியாயத்திற்கு வருவீர்களேயானால், look at that greeting. அங்கே சொல்லப்பட்டுள்ளதான வாழ்த்தை கவனியுங்கள். Look at the second verse. இரண்டாவது வசனம். To the church of God which is at Corinth, to those who are sanctified in Christ Jesus, called to be saints. கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தமானவர்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவசபைக்கு. Why does he use the word sanctification and saintliness when he begins his Corinthian epistle? கொரிந்திய நிருபத்தை எழுத ஆரம்பிக்கும் பொழுது பரிசுத்தமாகுதல் தூய்மைப்படுதல் என்கிற வார்த்தைகளை ஏன் அவர் கூறுகின்றார்? Because book of Corinthians is a book that teaches us how saints must behave. பரிசுத்தவான்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற சத்தியத்தை தான் 1 கொரிந்தியர் நிருபம் முழுவதும் நமக்கு எடுத்துரைக்கிறது. It is in the book of Corinthians Paul is dealing with the sinful behavior of some of the members of the church. சபையின் சில உறுப்பினர்கள் அசுத்தமான வாழ்க்கை வாழ்வது குறித்ததான காரியங்களை எல்லாம் இந்த கொரிந்து நிருபத்தில் தான் பவுல் கையாண்டு எழுதுகிறார். So the theme and the title is in his mind, that he brings it into the greeting itself. தான் எழுத விரும்புகின்றதான தலைப்பும் கருப்பொருளும் அவருடைய மனதிலே இருந்தபடியினாலே அவர் கொடுக்கின்றதான வாழ்த்து அறிமுகத்தில் தானே அதனை அவர் வைத்து விடுகிறார். Now come to the next epistle, 2 Corinthians. 2 கொரிந்தியர் நிருபத்திற்கு இப்பொழுது வாருங்கள். Look at the first chapter. முதலாம் அத்தியாயம். And look at the third words for the greeting. மூன்றாவது வசனத்தில் வருகின்ற வாழ்த்தை கவனியுங்கள். Maybe yes, third words. Blessed be the God and Father of our Lord Jesus Christ, the Father of mercies and God of all comfort. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். Why does he begin Father of mercies and God of all comfort at the greeting of an epistle? ஒரு நிருபத்தை எழுத துவங்கும் பொழுதுதானே இரக்கங்களின் பிதா சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று ஏன் அவர் குறிப்பிட வேண்டும்? In this book than any other book in the whole Bible, Paul is telling about all his sufferings, especially about the thorn in his flesh. வேதத்தில் உள்ள எந்த புத்தகத்திலும் இந்த புத்தகத்தில் தான் பவுல் தன்னுடைய பாடுகளை குறித்தும் அதிலும் குறிப்பாக தனக்கு மாமிசத்தில் இருந்ததான முள்ளை குறித்தும் குறிப்பிடுகின்றார். So what the subject matter of that epistle is going to be, that comes up and surfaces in the greeting itself. அந்த நிருபத்தினுடைய மைய கருத்தாக எந்த பாடம் கருப்பொருள் இருக்கிறதோ அதுவே வாழ்த்துதலின் மையமாக ஆரம்பத்திலேயே வந்துவிடுகிறது. One more, Galatians first chapter. இன்னொரு எடுத்துக்காட்டு கலாத்தியர் முதலாவது அத்தியாயம். Look at the first words. முதலாம் வசனம். Paul, an apostle, not from men, nor through men, but through Jesus Christ. மனிதராலும் அல்ல, மனிதன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினால் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல். This greeting sounds very negative, isn't it? இந்த வாழ்த்து எதிர்மறை தோற்றத்தை நமக்கு கொடுக்கிறது அல்லவா? Why beginning itself you say not by man, not through man? Why don't you say something positive? Why does he start with a negative note? ஆரம்பத்திலேயே ஏன் எதிர்மறையாய் பேசுகின்றார்? மனிதராலும் அல்ல, மனிதன் மூலமாயும் அல்ல அல்ல என்று பேசுகிறாரே, ஏன்? Because in this book apostle Paul claims that his message is the pure gospel, unadulterated by any Jewish contact. யூதே தாக்கத்தினின்று தப்பி எந்த கலப்படமும் இல்லாத துப்புரவான உபதேசம்
தன்னுடையது என்று இந்த நிருபத்தில் தான் பவுல் அப்போஸ்தலன் அடித்து சொல்கிறார். Because he was going to talk against circumcision, which has no place after crucifixion, in the greetings itself, he claims his authority, not of men or from men, but by Jesus Christ. சிலுவைக்கு பின் அர்த்தமற்று போன விருத்தசேதனத்தை குறித்து பேசுவதற்கு முன்னதாக இந்த உபதேசத்தின் மேல் தனக்கு இருக்கின்றதான அதிகாரத்தை நிலைநாட்டும்படியாக மனிதராலும் அல்ல, மனிதன் மூலமாயும் அல்ல, கிறிஸ்துவினால் உண்டான அப்போஸ்தலன் என்று அவர் அறிமுக வார்த்தைகளை சொல்கிறார். I will tell you how I greet people. நான் எப்படி மக்களை வாழ்த்துகிறேன் என்று இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். If it is an edification message for a congregation, ஒரு சபையாரை பக்தி விருத்தி அடைய செய்கின்றதான ஒரு செய்தியாக இருக்குமானால், I would say I greet you in the name of the Lord Jesus Christ, who is the Lord of the church. திருச்சபையின் ஆண்டவர் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்லுவேன். Suppose I have to address a congregation for missionary challenge. ஒருவேளை சபையாரை மிஷனரி சவாலுக்காக நடத்த வேண்டுகின்ற ஒரு செய்தியாய் இருந்தால், I would begin my talk as I greet you in the name of the Lord of the harvest. அறுவடையின் ஆண்டவரின் திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்லுவேன். And if it is a message on suffering, I would begin saying, I greet you in the name of the Lord who suffered and died for us. ஒருவேளை நான் கொடுக்க போகிறதான செய்தி பாடுகளை அடிப்படையாக கொண்டதாக இருக்குமானால், பாடுபட்ட ஆண்டவரின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்லுவேன். So from the greetings itself, people should get a clue what your subject is going to be. இப்படியாக உங்களுடைய வாழ்த்துக்களின் மூலமாகவே நீங்கள் எந்த தலைப்பை குறித்து பேச போகின்றீர்கள் என்கிறதான யூகத்தை சபையார் பெற்றுக் கொள்ள வேண்டும். This gives you a good start of the message. இது பிரசங்கத்தை துவக்குவதற்கு நல்லதொரு ஆரம்பமாக அமையும். Write down the greeting in full sentence in your notes itself, otherwise in nervousness you will forget it. எவ்விதமான வாழ்த்தை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை அப்படியே அடிவிரலாமல் உங்களுடைய குறிப்பேட்டில் எழுதி கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிரசங்க பீடத்தில் ஏறினவுடன் வருகின்ற நடுக்கத்திலே நீங்கள் அதனை மறந்து போவீர்கள். பொதுவாக என்னுடைய பிரசங்க குறிப்பேட்டிலே நான் சொல்ல போகின்றதான வாழ்த்தை அப்படியே நான் எழுதுவது என்னுடைய வழக்கம். There is smile, புன்னகை, greetings, வாழ்த்து. Now a word of thanks for giving you the privilege of that pulpit will be appropriate. அடுத்து நன்றி, நீங்கள் பேசுவதற்கு அந்த பிரசங்க பீட வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். Now this is about the introduction. இது அறிமுகத்தை தழுவியது. Whether or not you should start with a prayer, that is up to you to decide. பிரசங்கிப்பதற்கு முன் ஜெபிக்க வேண்டுமா வேண்டாமா என்பது உங்களுடைய முடிவு. Some people like to pray and other people feel they would start preaching and prayer at the end. That's up to you. சிலர் ஜெபித்து விட்டு தான் பிரசங்கிக்க நினைப்பார்கள், சிலர் பிரசங்கித்து முடித்த பின் ஜெபிப்பார்கள். அது நீங்கள் தீர்மானிக்க வேண்டியது. But if a pastor is called to the pulpit to pray for the word of God before you preach, and after he goes and sits there, you also say, now let us all close our eyes, I think he feels somewhat disrespected. பிரசங்கத்திற்கு முன்னதாக ஜெபிக்கும்படியாக ஒருவேளை ஒரு போதகரை நியமித்திருப்பார்களே, ஆனால் அவர் ஜெபித்து முடித்து போய் அமர்ந்த பிற்பாடு மீண்டுமாக நீங்கள் இரண்டாவது ஓலை வாசித்தீர்களே, ஆனால் அவருக்கு சற்று புழுக்கமாக இருக்கும். So it is a very under, we know we are all dealing with human beings, so we should be very sensitive to the feelings of the other ministers who are gathered in that particular congregation. நம்மோடு இருக்கின்ற உடன்பிறப்புகளான போதகருடைய உள் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை லகுவாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எல்லாரும் மனிதர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. Now you start preaching. இப்பொழுது பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறீர்கள். You start with your introduction. அறிமுகத்தோடு ஆரம்பிக்கிறீர்கள். In the introduction you give the title of your sermon. உங்களுடைய பிரசங்கத்தின் தலைப்பை அறிமுகத்திலே சொல்லுங்கள். You are telling the people why that particular title has been chosen. இந்த குறிப்பிட்ட தலைப்பை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். And in the course of the talk, what all you are going to cover, that also you briefly tell them.
விஷயம். இந்த செய்தியினூடே எவைகளையெல்லாம் நீங்கள் சொல்ல போகிறீர்கள் என்று அங்கும் இங்குமான ஒரு தொகுப்பை அவர்களுக்கு சொல்லுங்கள். Don't tell everything. This is only an appetizer. எல்லாவற்றையும் சொல்லிவிடாதிருங்கள். அவர்களுக்கு பசியூட்டியாக சிலதை மட்டும் சொல்லுங்கள். You just create an interest in them. Just you invoke an interest in them. சபையாரிடத்திலே ஒரு ஆர்வத்தை கிளறி விடவும் அவர்களுக்கு பசி உண்டாக்குவதற்கும் இவ்விதமாய் ஒரு சிலவற்றை சொல்லுங்கள். How should you address the congregation? மக்களை எப்படி நீங்கள் அழைக்க போகின்றீர்கள்? Please turn with me to Acts of the Apostles. There are some excellent examples for preachers to follow. பிரசங்கிமார் பின்பற்ற வேண்டிய மிக நேர்த்தியான சில முன்மாதிரிகள் இங்கே உள்ளன. Acts of the Apostles, 3rd chapter. அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாவது அத்தியாயம் 12th verse 12ஆம் வசனம். Men of Israel, இஸ்ரவேலரே, 17th verse 17ஆவது வசனம். Brethren, சகோதரரே, 7th chapter 7ஆவது அத்தியாயம் 2nd words 2ஆவது வசனம். Men and brethren and fathers, சகோதரரே, பிதாக்களே, பெரியவர்களே, 13th chapter 13வது அத்தியாயம் 16th words 16ஆம் வசனம். Men of Israel, you who fear God, இஸ்ரவேலரே, தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல மக்களே, 17th chapter 17வது அத்தியாயம் 22nd words 22ஆம் வசனம். Men of Athens, you are very religious. நீங்கள் மிகுந்த பக்தி உள்ளவர்கள். 22nd chapter 1st verse 22:1. Men, brethren and fathers, சகோதரரே, பெரியவர்களே, பிதாக்களே, 23rd chapter 23ஆம் அத்தியாயம் 1st words 1ஆம் வசனம். Men and brethren, சகோதரரே, பெரியவர்களே, 6th words 6ஆம் வசனம். Men and brethren, சகோதரரே, பெரியவர்களே. So what do we consistently see from this addressing of the congregation? இந்த வசனங்களிலெல்லாம் எப்படி சபையாரை அவர்கள் அழைத்தார்கள் என்று நீங்கள் வாசிக்கும் பொழுது எதை புரிந்து கொள்கிறீர்கள்? With respect, regard and love. சபையாரை குறித்ததான மதிப்பு, மரியாதை, பாசம். Don't straight away open your mouth to call people generation of vipers. விரியன், பாம்பு, குட்டிகளே என்று ஆரம்பித்து விடாதிருங்கள். Now that is the exclusive right of the prophet among prophets. தீர்க்கதரிசிகளெல்லாம் தீர்க்கதரிசியானவனுடைய சிறப்புரிமை அது. That is not for the general congregation. He did not call the general congregation a generation of vipers, but the unrepentant religionists who came to be baptized just to escape hell and enter heaven, he said, you generation of vipers. பொதுமக்களை பார்த்து அவன் அவ்வாறு கூறவில்லை. மனம் திரும்ப விருப்பம் இல்லாத மார்க்க தலைவர்கள், வரும் நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள வழி தேடி அதற்காக திருமுழுக்கு எடுக்க வேண்டும் என்று வந்தார்களே, அவர்களை பார்த்துத்தான் விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொன்னார். So don't ever use the word generation of vipers. If you use the word, there will be one bold man in the congregation who will be ready to stand up and ask you, what the hell you think you are? நீங்கள் விரியன் பாம்பு குட்டிகளே என்று தப்பி தவறி சொல்வீர்களேயானால் நிச்சயமாக உங்களை தட்டி கேட்க அங்கு ஒரு துணிச்சலான மனிதர் இருப்பார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். And when you give introductions about the title and what all you are going to cover, don't spend too much time on introduction. நீங்கள் உங்களுடைய பிரசங்க தலைப்பையும் என்ன பேச போகிறீர்கள் என்கிறதான தொகுப்பையும் சொல்லும் பொழுது அதிலே அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். Some introductions are too long. People become tired. அப்போ when will this man get into the sermon just like you became tired as to when will Brother Stanley teach us how to preach? எப்படி பிரசங்கிப்பது என்று சொல்லுவதற்கு முன்னதாக இப்படி நீட்டிக்கொண்டே போகிறாரே, எப்பொழுதுதான் அதனை சொல்லிக் கொடுப்பார் என்று நீங்கள் எல்லாம் பொறுமை இழந்து காணப்படுவது போல பிரசங்கியார் அறிமுகத்தை நீட்டிக்கொண்டே போனால் மக்கள் மத்தியிலே ஒரு சலிப்பு தோன்றிவிடும். So make the introduction very short. It is just one sip of some juice, some soft drink. Just a little bit. It just creates your appetite, that's all. நீங்கள்
துவக்கத்திலே அறிமுகமாய் சொல்லுகின்றதான வார்த்தைகள் மிகவும் சுருக்கமானதாக இருக்கட்டும். சாப்பிடுவதற்கு முன் பசியூட்டுவதற்கு ஒரு சிறிய பானத்தை நாம் அருந்துகிறோமே, அதை போல ஒரு முன் ருசியான தொகுப்பினை சுருக்கமாய் சொல்லுங்கள். There is a very humorous passage in book of Isaiah 28th chapter. ஏசாயாவிலே ஒரு சுவாரஸ்யமான பகுதி உண்டு 28th அத்தியாயத்தில். I mean if you are lengthening your invitation too much, you better read this passage. நீங்கள் உங்களுடைய அறிமுக அழைப்பு வார்த்தைகளை நீட்டிக்கொண்டே போகிற பழக்கத்தில் இருப்பீர்களேயானால் இந்த பகுதியை வாசிப்பது உங்களுக்கு நல்லது. Give ear and hear my voice, listen and hear my speech. 29 28 23 23 அவன் அதை மேலாக நிரவின பின்பு அதற்கேற்ற இடத்தில் உளுந்தை தெளித்து சீரகத்தை தூவி முதல் தரமான கோதுமையையும் தெரிந்து கொண்ட வார்கோதுமையையும் கம்பையும் விதைக்கிறான் அல்லவா. He instructs him in right judgment. His God teaches him. அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். So don't keep on plowing. Stop plowing at some point. Now you start sowing and planting the plants. உழுது கொண்டே இராதிருங்கள், விதைக்க ஆரம்பியுங்கள். Tell the people you are going to read all the references yourself. வசனங்களை நீங்களே வாசிக்க போகிறீர்கள் என்று சபையாரிடத்தில் சொல்லிவிடுங்கள். Now I am very strong in this point. I think any other method has got its defects. நான் இதிலே மிகவும் தீர்க்கமாக இருக்கின்றேன். இது அல்லாத மற்ற முறைகள் நிச்சயமாகவே குறைபாடு உள்ளது என்று நான் கூறுகிறேன். As a preacher, you have spent so much time on these Bible verses during meditation and preparation. Only if you read, you know how to place the stress and how to read with clarity. நீங்கள் பல மணி நேரங்கள் இந்த பிரசங்கத்தை ஆயத்தம் செய்வதற்காக தியானித்திருக்கின்றீர்கள். எந்த வசனத்தை எந்த இடத்தில் நிறுத்தி அழுத்தி வாசிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தான் தெரியும். Only if you read the text, you will keep yourself within the context. Otherwise, you ask somebody to read and you will leave the text out of context and move into some pretext. நீங்கள் வசனத்தை வாசிக்கும் பொழுதுதான் அந்த வசன சூழலிலேயே நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்கள். யாராவது ஒருவர் வாசித்தால் அவர் வாசிக்கின்ற வசனத்தை விட்டுவிட்டு நீங்கள் எங்கேயோ போய் கொண்டு இருப்பீர்கள். When you want to read the first reference, tell the people which translation you are using. முதல் வசனத்தை நீங்கள் வாசிக்க துவங்கும் பொழுதே எந்த மொழிபெயர்ப்பை நீங்கள் உபயோகிக்கின்றீர்கள் என்று சபையாருக்கு சொல்லிவிடுங்கள். Especially in English there are so many translations. குறிப்பாக ஆங்கிலத்திலே ஏராளம் மொழிபெயர்ப்புகள் உண்டு. And people will be wondering, what is this man reading? He is altering the Bible, he is adding into the Bible, he is avoiding from the Bible, and they will curse you. எந்த மொழியாக்கம் என்று நீங்கள் அவர்களிடத்திலே சொல்லாவிட்டால் என்ன இந்த மனிதர் விருப்பம் போல வசனத்தை வாசிக்கின்றார், வசனத்தை கூட்டுகின்றார், வசனத்தில் உள்ளதை குறைக்கின்றார் என்று உங்களை அவர்கள் சபிக்க ஆரம்பித்து விடுவார்கள். So you try to tell them in advance, I am using this translation. You must have noticed all these years, if you have sat under my preaching ministry, I have invariably said, I am reading from this version. So what I am doing, I am telling you. கடந்த நாட்களிலே என்னுடைய பிரசங்கங்களை நீங்கள் கவனித்து பார்த்திருப்பீர்களேயானால் வசனங்களை வாசிப்பதற்கு முன்னதாக இந்த மொழியாக்கத்திலிருந்து நான் வாசிக்கின்றேன் என்று சொல்லுவேன். நான் இப்படி அபியாசித்துக் கொண்டிருப்பதை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். When you come across one particular words, when you want to read it, if you think another translation gives a better rendering, you should have noted it down in your notebook and you say, this particular words in the other translation is translated like this. So that throws more light on the text. நீங்கள் வாசிக்கின்றதானே குறிப்பிட்ட ஒரு வசனம்
வாசிக்கின்ற மொழிபெயர்ப்பை விட வேறொரு மொழிபெயர்ப்பிலே சிறப்பாக இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்களே, ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு இன்னதென்று குறித்து அதில் உள்ளதை சொல்லி வாசித்து காட்டுங்கள். அப்படியானால் அந்த வசன பகுதியின் மீது அது கூடுதல் வெளிச்சத்தை தருவதாக இருக்கும். Yesterday and day before I have been telling about various translations. One side it is word for word translation and the other side it is thought for thought translation. நேற்று முன்தினத்திலே பல வேதங்களை குறித்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன், பல மொழியாக்கங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். அதிலே சில வார்த்தைக்கு வார்த்தை மொழியாக்கமாகவும் சில கருத்துக்கு கருத்து மொழிபெயர்ப்பாகவும் இருக்கிறது. Now amplified Bible is word to word translation with the extra shades of meaning within parentheses. விரிவாக்கப்பட்ட வேதாகமம் சொற்களுக்கு இணையான பல வார்த்தைகளை பக்கத்திலே அடைப்புக்குறிக்குள் போடப்பட்டிருக்கும். So using this during the time of preparation will help you to quote from this when you preach. It is very helpful. நீங்கள் பிரசங்கிக்கும் பொழுது இணையான வார்த்தைகளை சொல்லுவதற்கு இந்த விரிவாக்க வேதாகமத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை குறித்து வைத்துக் கொள்வது நல்லது. In the same way the message also that throws fresh light on the content of the scripture text. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றதான உள்ளடக்கத்தை தெளிவாக எடுத்துச் சொல்வதற்கு இந்த மெசேஜ் என்கிற வேதகமும் சிறந்தது. When I read through this particular Bible message, I was wondering whether it is there in the Bible. இந்த மெசேஜ் என்கிற வேதத்தை நான் வாசிக்க ஆரம்பித்த பொழுது இதில் சொல்லப்பட்டிருக்கின்றவை வேதத்தில் தான் இருக்கிறதா என்று எனக்கு சந்தேகமே வந்துவிட்டது. And many times out of question and suspicion, I turned to the Bible and finally, yes, it is there, but I have missed it. நான் இதனை திரும்ப திரும்ப வாசித்த பொழுதுதான் ஆமாம் அது அப்படித்தான் இருக்கின்றது, அங்கே இருக்கிறதே, நான் இதனை காண தவறிவிட்டேனே என்று உணர்ந்தேன். Now during these 3 days, so many scripture texts were read out to you. இந்த 3 நாட்களிலே பல வசன பகுதிகள் இங்கே வாசிக்கப்பட்டன. About some of them you wondered, oh, has it been in the Bible? Is this the meaning of that particular text? Did it not appear to you several times? இந்த வசனம் வேதத்திலே இருக்கிறதா, வேதத்தில் உள்ள இந்த வசனத்திற்கு இதுதான் பொருளா, ஐயோ இத்தனை நாட்கள் இதனுடைய விவரம் புரியாமல் போனதே என்று நீங்கள் நினைக்கவில்லையா? The same thing will happen when you take the Bibles of the two ends of the spectrum, one free word for word translation with lot of amplified meanings and free thought for thought translations with an energetic idiomatic language. வார்த்தைக்கு வார்த்தை மொழியாக்கம் செய்யப்பட்டதான விரிவாக்க வேதாகமம் போன்றதான ஆராய்ச்சி வேதங்களை உருவக்கமும், கருத்துக்கு கருத்து மொழியாக்கம் செய்யப்பட்டதான மெசேஜ் போன்ற வேதாகமங்களை இன்னொரு பக்கமும் வைத்து இணைத்து நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுதும் இதே விதமான எண்ணம் தான் உங்களுடைய இதயத்திலே தோன்றும். And as you read the reference to the congregation, insist that the congregation also turns to the Bible. நீங்கள் வசனங்களை வாசிக்கும் பொழுது சபையாரும் அந்த வசனங்களை தங்களுடைய வேதத்திலே திருப்பி பார்க்க வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்துங்கள். And politely tell them if they have not brought their Bibles to share the Bibles of their neighbors. ஒருவேளை அவர்கள் வேதம் கொண்டு வரவில்லை என்றால் பக்கத்தில் இருப்பவரோடு உங்களுடைய வேதத்தை பாருங்கள் என்று கனிவாக அவர்களுக்கு சொல்லுங்கள். Unless people themselves turn to the references, they will not be convinced that things are so. காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று அவர்கள் தங்களுடைய வேதத்தில் தாங்களாகவே வசனங்களை திருப்பி பார்த்தால் தான் உணர்வார்கள். Even when you are going into the main part of the sermon, at the beginning it is better to say how many points you are going to cover. பிரசங்கத்தினுடைய பிரதான பகுதிக்குள் நீங்கள் இப்பொழுது நுழைய போனாலும் எத்தனை குறிப்புகளை நீங்கள் பேச போகிறீர்கள் என்று ஆரம்பத்தில் சொல்லுவது நல்லது. The moment you say 3 points or 5 points or 7 points, you will find lot of people taking up their notes to write down. 3 குறிப்புகள், 5 குறிப்புகள் அல்லது 7 குறிப்புகளை பேச போகிறேன் என்று நீங்கள் சொன்ன மாத்திரத்தில் தானே அவசர அவசரமாக குறிப்பேட்டிலே அவர்கள் எழுத துவங்கி விடுவார்கள். You try it in any congregation. Until you say that, they will not open up the notebook. The moment you say, today I am going to give you 5 points, 50% of the people will take up their notes. நீங்கள் அதனை கூறுகின்ற வரை யாரும் எழுது சுவடியை திறக்க மாட்டார்கள். 5 குறிப்புள்ள பிரசங்கத்தை நான் செய்ய போகிறேன் என்று சொல்லி பாருங்கள், உங்களுடைய சபையாரில் பாதிக்கு மேல் உடனடியாக கவனத்தோடு எழுத ஆரம்பித்து விடுவார்கள். And when you start preaching your message, the most important thing is you must believe what you preach.
நீங்கள் பிரசங்கத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், நீங்கள் செய்ய போகின்ற பிரசங்கத்தை முழுமையாக நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். Believe your message, that is very important. உங்களுடைய பிரசங்கத்தை விசுவாசியுங்கள். Have confidence in the word that you are preaching. நீங்கள் பிரசங்கம் பண்ணுகின்றீர்கள் என்கிறதான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். Have confidence in the word you are preaching. நீங்கள் பிரசங்கிக்க போகின்றதான வார்த்தையில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். What does it mean? அதனுடைய பொருள் என்ன? As you preach, believe people are getting cleansed. நீங்கள் வசனத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது மக்கள் சுத்திகரிக்கப்படுகிறார்கள் என்று உணருங்கள். That's what Jesus said. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். You are already clean by the word that I am preaching unto you. நான் உங்களுக்கு பிரசங்கிக்கின்ற வார்த்தையினாலே ஏற்கனவே நீங்கள் சுத்தமாய் இருக்கிறீர்கள். And as you are preaching, believe that people are getting convicted. நீங்கள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே மக்கள் உணர்த்தப்படுகிறார்கள் என்று நீங்கள் நினையுங்கள். That is what David said, by your word your servant is warned. உம்முடைய வார்த்தைகளினாலே உம்முடைய அடியான் உணர்த்தப்படுகிறேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னார். Believe the very word you are preaching is comforting people. நீங்கள் பேசுகின்றதான அந்த வார்த்தை தானே மக்களை ஆற்றுகிறது என்று நீங்கள் நினையுங்கள். Because what you are preaching is the word of God's grace. ஏனென்றால் நீங்கள் கிருபை நிறைந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். And believe that the very word that you are preaching is correcting people. நீங்கள் பேசுகின்றதான அதே பிரசங்க வார்த்தை மக்களை திருத்துகிறது என்றும் நினைத்துக் கொள்ளுங்கள். The Bible is a light to my path and it is a lamp to my feet. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்பதை மறந்து போகாதீர்கள். Believe that the Bible that you are preaching is challenging people. நீங்கள் பேசுகின்றதான வேத வசனம் மக்களை சவால் விடுகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். Did not Jesus say, what does the scripture say? Have you not read from the Bible? நீங்கள் வேதம் சொல்லுவதை கவனிக்கவில்லையா? வேதம் இவ்வாறு சொல்லவில்லையா என்று இயேசு சவால் விடவில்லையா? Without believing in your message as to what it is doing, raising the voice, shouting and doing all sorts of theatrical things, that is not at all correct. It is not the way of preaching the word. நீங்கள் பிரசங்கிக்கின்ற வசனத்தை குறித்து முழுமையான நம்பிக்கை உங்களிடத்திலே இல்லாமல் சப்தம் போட்டு பேசுவது, கூச்சலிடுவது, நடிப்பது இதெல்லாம் வீண். What is the word? வார்த்தை என்பது என்ன? It is a seed. அது விதை. You put it into the ground. அதை நிலத்திலே நீங்கள் விதைக்கிறீர்கள். No noise. எந்தவித சப்தமும் இல்லை. But very forcibly it breaks the shell. மிக வேகமாக விதை உரையை அது உடைக்கிறது. And it pushes up that ground and sprouts out. நிலத்தின் மேற்பரப்பை முட்டி கொண்டு வெளியே வருகிறது. That's what the word does. அதுதான் வார்த்தையினுடைய விளைவு. You must believe that. நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். Unconsciously we think it is by the way we punch and by the way we shout. You know, that is all modern gimmicks because they don't believe in the word. You believe in the power of the word, the seed, it will open up. Night, you just sow the seed, go to sleep, and you find it breaks open the shell. Even nuts, you know, some nut shells, with a hammer you cannot break. Some of the shells of the nuts, with a hammer you cannot break, but you sow it and water it. It will just like that break without making any noise. That's important. It will quietly but very forcibly it will come out. I want every one of you, when you take the word to go and preach, believe your message. நாம் நினைத்துக் கொள்கின்றோம் ஓங்கி அடித்து கூச்சலிட்டால் எல்லாம் காரியம் நடந்துவிடும் என்று. இல்லை பிரியமானவர்களே, இதெல்லாம் நவீன கால தொழில்நுட்பங்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் விதை விதையாக இருக்குமானால், இந்த விதை தேவனுடைய வசனம் என்று நீங்கள் நம்புவீர்களேயானால் அது அமைதியாக கிரியை நடப்பித்துவிடும். ஒரு விதையை எடுத்துக்கொள்ளுங்கள், நிலத்திலே அதனை விதையுங்கள். அது நிலத்திலே விழுந்த பிற்பாடு அந்த விதை உரையை உடைத்து மேற்பரப்பிலே காணப்படுகின்றதான நிலத்தை முட்டி கொண்டு எவ்வளவு அமைதியாக வெளியே வருகிறது என்று பாருங்கள். சில கொட்டைகளை எடுத்துக்கொண்டால் சுத்தியலால் கூட நாம் அதனை உடைக்க முடியாது. ஆனால் அந்த கொட்டையை நிலத்திலே விதைத்து பாருங்கள், அந்த கடினமான மேல் உரையை அது உடைத்து கொண்டு வெளியே துளிர் விடுகிறதை பார்க்கின்றீர்கள். அதுதான் வசனத்தினுடைய வேகம், வசனத்தினுடைய விளைவு அதுதான். That is why the Bible says that
gospel is the power of God. ஆகவே தான் சுவிசேஷமே தேவ பலன் என்று வார்த்தை சொல்கிறது. Let me say that again. மீண்டுமாய் சொல்கிறேன். The gospel is the power of God. சுவிசேஷமே தேவ பலனாய் இருக்கிறது. Turn with me to 2 Corinthians 4th chapter. 2 கொரிந்தியர் 4வது அத்தியாயம். And look at the 13th verse. 13வது வசனம். 2 Corinthians 4th chapter and 13th verse. 2 கொரிந்தியர் 4:13. I believe and therefore I spoke. We also believe and therefore we speak. We have the same spirit of faith. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். This is what I said. இதைத்தானே நான் இப்பொழுது உங்களுக்கு சொன்னேன். You believe your message and preach and then wonders and miracles will happen. நீங்கள் பேசுவதை விசுவாசியுங்கள், அப்படியானால் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும். I believe, therefore I speak. நான் விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். And there will be power and there will be wonderful things happening on the congregation. அங்கே வல்லமை வெளிப்படும், சபையார் மத்தியிலே அதிசயங்கள் நிகழும். Preach with that conviction. அப்படிப்பட்டதான ஒரு உணர்வோடு பிரசங்கியுங்கள். Zacharias could not speak because he did not believe. சகரியாவால் பேச முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அவன் விசுவாசிக்கவில்லை. அவன் விசுவாசிக்கவில்லை. If you believe, you can speak. நீங்கள் விசுவாசித்தால் பேச முடியும். Our faith in the particular passage we are expounding grows stronger and stronger by more and more frequent meditation because the Bible says faith comes by hearing and hearing the word of God. எந்த வசன பகுதியை நாம் பிரசங்கிக்க போகின்றோமோ அந்த பிரசங்க பகுதியை எவ்வளவுக்கு அதிகமாக நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரசங்கத்திலே அதனுடைய வலிமை வெளிப்படும். ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று வேதம் சொல்கிறது. You have now entered into the body of your sermon. இப்பொழுது உங்களுடைய பிரசங்கத்தினுடைய மையத்திற்குள் நீங்கள் வருகிறீர்கள். Divide your time appropriately for these various points. Not equally necessarily, but appropriately divide your time for the points you have to cover. உங்களுடைய பிரசங்கத்திலே காணப்படுகின்ற குறிப்புகளுக்கு ஏற்றார் போல சமவிகிதத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய குறிப்புகளுக்கு ஏற்றார் போல நேரத்தை நீங்கள் பிரித்துக் கொள்ளுங்கள். If it is 5 points, you don't need to give equally 5 minutes for each of the 5 points. 5 குறிப்பு பிரசங்கம் என்று இருக்குமானால் ஒவ்வொரு குறிப்பிற்கும் 5 நிமிடம் பேச வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. Earlier we saw a sermon is like a house. முன்பதாக நாம் பார்த்தோம், பிரசங்கம் என்பது ஒரு வீட்டிற்கு சமானம். Subtitles are the rooms. அதிலே காணப்படுகின்ற உப தலைப்புகள் வீட்டின் அறைகளுக்கு சமானம். All rooms in the house need not be of the same size. வீட்டில் உள்ளதான எல்லா அறைகளும் ஒரே அளவில் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லையே. Some rooms can be big and some rooms can be small. சில அறைகள் பெரிதாக இருக்கலாம், சில அறைகள் சிறிதாக இருக்கலாம். One of the subtitle may be quite long, another subtitle may be covered in such a short time. ஒரு உபதலைப்பு பெரிதாக இருக்கலாம், ஒரு உபதலைப்பு குறுகிய நேரத்திலே முடிக்கக்கூடியதாய் சிறிதாய் இருக்கலாம். Turn with me to Matthew's gospel and look at the preaching style of Jesus Christ. மத்தேயு சுவிசேஷத்திற்கு திருப்பி இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்க பாணியை கவனியுங்கள். In the 13th chapter of Matthew's gospel, Jesus has given 7 points about the kingdom of God. பின்னரசை குறித்து 7 குறிப்பு பிரசங்கத்தை அவர் செய்கின்றார். Which we can call the 7 parables of the kingdom of God. இந்த விண்ணரசை குறித்த 7 ஓமைகள் என்று அவைகளை நாம் சொல்லலாம். Did he give equal explanation for each of the 7? இந்த 7-ற்கும் சம அளவு நேரத்தை அவர் ஒதுக்கினார் என்று சொல்ல முடியும். The first parable is about the sower. முதல் ஓமை விதைக்கிறவனை பற்றியது. You know how many verses? எத்தனை வசனங்கள்? 19 verses. 19 வசனங்கள். The second one is about tares. இரண்டாவது ஓமை களைகளை பற்றியது. You know how many verses? எத்தனை வசனங்கள்? 7 verses. 7 வசனங்கள். The next one is about mustard seed. அடுத்தது கடுகு விதையை குறித்தது. How many verses? எத்தனை வசனங்கள்? 2 verses. 2 வசனங்கள் தான். And the next one is about leaven.
அடுத்தது புளித்த மாவை குறித்தது. How many verses? எத்தனை வசனங்கள்? Only one verse. ஒரே ஒரு வசனம் தான். So it is not necessary that you equidistribute your time for all the sermon subtitles. உங்களுடைய பிரசங்க உபதலைப்புகள் ஒவ்வொன்றிற்கும் சமமான நேரத்தை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. Suppose you are not able to cover all the points with the stipulated time, you better leave out one or two points rather than insufficiently covering the main points. ஒருவேளை நேர குறைவின் நிமித்தமாக எல்லா குறிப்புகளையும் உங்களால் சொல்லி முடிக்கவில்லை என்றால் ஏதோ ஒன்று இரண்டு குறிப்புகளை விட்டுவிடுவது நல்லது. ஆனால் அதை விட்டுவிட்டு ஒரு குறிப்பிலே முழுமையாய் சொல்ல வேண்டிய காரியங்களை விட்டு தாவி செல்வது நல்லதல்ல. So if you have got 5 points and you don't have time for 5 points, leave out the 5th point. ஐந்து குறிப்புகளை நீங்கள் ஆயத்தம் செய்திருக்கிறீர்கள், ஆனால் ஐந்து குறிப்புகளை பிரசங்கம் பண்ண உங்களுக்கு நேர அவகாசம் இல்லை என்றால் ஐந்தாவது குறிப்பை விட்டு விடுங்கள். Don't leave any point half done. That is not good for the congregation. ஆனால் பிரசங்கிக்கின்ற எந்த குறிப்பையும் பாதியிலேயே விட்டு விடாதிருங்கள், சபையாருக்கு அது பயனளிக்காது. Preach enthusiastically. உற்சாகத்தோடு கூட பேசுங்கள். Somebody said like this. ஒருவர் இவ்விதமாய் சொன்னார். If the congregation goes to sleep, it is time to wake up the preacher. சபையார் தூங்க ஆரம்பித்து விட்டால் நாம் எழுப்ப வேண்டியது பிரசங்கியாரையே. That's a good saying, isn't it? இது நல்ல ஒரு வாசகம் அல்லவா? If the congregation goes to sleep, it is time to wake up the preacher. சபையார் பிரசங்கத்தில் தூங்க ஆரம்பித்து விட்டால் எழுப்ப வேண்டிய நபர் பிரசங்கியாரே. Preach enthusiastically. உற்சாகத்தோடு கூட பேசுங்கள். I want to quote Leonard Ravenhill here. லியோனார்ட் ராவன்ஹில்லின் அக்கினி வாசகம் ஒன்றை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். Too many dead preachers are preaching too many dead sermons to too many dead congregations. செத்த பிரசங்கிகள் செத்த பிரசங்கங்களை செத்த சபையாருக்கு பேசுகின்றார்கள். Don't be like that. Wholeheartedly you preach the word of God. முழு இருதயத்தோடும் வசனத்தை பிரசங்கியுங்கள். What did Apostle Paul say? அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொன்னார்? Turn with me to the book of Romans, first chapter. ரோமர் முதலாவது அத்தியாயம். Look at the 15th verse. 15th வசனம். Romans 1:15. ரோமர் 1:15. Now that should be the conviction of every preacher. இந்த விதமான ஒரு உணர்வு தான் பிரசங்கியாருக்கு இருக்க வேண்டும். As much as is in me, I am ready to preach. என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். That's all. அவ்வளவுதான். As much as in me, my entire being, I want to draw up to preach the word with my whole being and with my entire enthusiasm. என்னுடைய முழு உடலாலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவையும் நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உபயோகிக்கின்றேன். There the psalmist said, all that is within me bless his holy name. அங்கே சங்கீதக்காரன் சொன்னார், என் முழு உள்ளமே கர்த்தரை நன்றி சொல்லுவாயாக என்று. And here this Paul the apostle says, all that is within me, you proclaim the message of the gospel. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கின்றார், என்னால் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு நான் செய்ய விரும்புகின்றேன். There was a Puritan preacher in the 16th century. 16th நூற்றாண்டிலே ஒரு பியூரிட்டன் பிரசங்கியார் இருந்தார். His name was Richard Baxter. அவருடைய பெயர் ரிச்சர்ட் பாக்ஸ்டர். About dead earnestness in the pulpit, you know what he said? அவர் பிரசங்க வீடத்திலே இருக்கக்கூடியதான உத்தமத்தை குறித்து என்ன சொன்னார் தெரியுமா? I will preach as never sure to preach again as a dying man to dying man. சாக போகிற மனிதன் செத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு பேசுவது போல பரபரப்புடன் பேசுவேன். That's a good saying, isn't it? இது நல்ல ஒரு வாசகம் அல்லவா? I would preach as never sure to preach again as a dying man to dying men. இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமோ என்கிறதான எண்ணத்திலே சாக போகிற மனிதன் செத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு பேசுவது போல பரபரப்புடன் நான் பேசுவேன். I have made an observation here. இங்க ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். We all have seen cinema. We all have seen movie. திரைப்படங்களை நாம் எல்லாரும் பார்த்திருக்கின்றோம். Actors, they speak of imaginary things as if it is real, but we preachers, we speak of real things as if they are imaginary. கற்பனை கதைகளை இந்த நடிகர்கள் நிஜமாய் பேசுகிறார்கள், ஆனால் நாமோ நிஜமான உண்மையை கற்பனை கதை போல பேசிக்கொண்டிருக்கிறோம். This is where I say there must be lot of enthusiasm and faith in what you are saying, because
It is not an imaginary story. It is a real fact that you are preaching. ஆகையால் தான் நான் சொன்னேன் உற்சாகத்தோடு கூட பேசுங்கள் என்று. நாம் பேசுவது ஏதோ கற்பனை கதை அல்ல, இது நிஜமான உண்மை. ஆகவே அதிலே ஒரு உயிரோட்டம் இருக்கட்டும். We'll close here for lunch and we gather here today at 2:30 so that we will close the meeting well on time. நாம் இப்பொழுது மதிய உணவிற்காக பிரிந்து செல்கின்றோம். நாம் மாலையிலே 5 மணிக்கு முடிப்பதற்கு ஏதுவாக மதிய நேர கூட்டத்தை 2:30 மணிக்கே துவங்குவோம்.